Assalamualaikum. Hello everyone. Welcome to our channel Lax Art. இந்த வீடியோவில் நான் பண்ணின புக்மார்க்ஸ் அப்புறம் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புக்மார்க்ஸில் சிலது வாட்டர் கலர் வச்சு பண்ணியிருக்கேன், சிலது வந்து அக்ரைலிக் வச்சு நான் பண்ணியிருக்கேன். வாட்டர் கலரில் பண்ணின புக்மார்க்ஸ் எல்லாமே லேமினேட் பண்ணியிருக்கு. அது மாதிரி கேலிகிராஃபிக் கோட்ஸுமே வந்து எல்லா புக்மார்க்ஸ்லேயும் நான் நோட் பண்ணியிருக்கேன், எழுதியிருக்கேன். அப்புறம் இது எல்லாமே வந்துட்டு நான் அக்ரைலிக்கில் பண்ணது. அக்ரைலிக்கில் பண்ணின புக்மார்க்ஸ் எதுவும் நான் லேமினேட் பண்ணலை, பட் அது எல்லாமே வந்து லிக்விடெக்ஸ் ப்ரொஃபஷ்னல் கிளாஸ் வச்சு வார்னிஷ் பண்ணியிருக்கேன். இதுலேயுமே வந்துட்டு கேலிகிராஃபிக் கோட்ஸ் நான் எழுதியிருக்கேன். சில புக்மார்க்ஸ் ஆல்ரெடி சோல்ட் ஆகிடுச்சு, ஸோ என்கிட்ட மிச்சம் இருக்கிற புக்மார்க்ஸ் தான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம வாட்டர் கலரில் பண்ணின அந்த அக்ரைலிக்கில் பண்ண புக்மார்க்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வாங்க ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் சொந்தமாக பண்ணினது தான். அதசிவ் மேக்னெட்டிக் ஷீட் சொல்லிட்டு ஆன்லைனில் விற்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வாங்கிட்டு கேன்வாஸில் பெயிண்ட் பண்ணி ரெண்டையும் ஒரே அளவு கட் பண்ணி ரெண்டையும் ஒட்டிட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல மேக்னெட்டிக் அந்த எஃபெக்ட் நல்லா இருக்குது அந்த ஸ்டீலில் ஒட்டுறப்போ. So thank you so much for watching. Keep supporting me and don't forget to subscribe our channel. Inshallah, I will see you soon with my another painting video. Until then, it's bye bye from Fatima, our friend.